உணவோடு கலந்த உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கோ இலங்கை டின் ஃபிஷ் குழம்பு. இலங்கை டின் ஃபிஷ் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா எப்படி டப்பாவில் தான் அடைச்சி வரும், இந்த மாதிரி வரும். இது வந்து இலங்கையில் தான் கிடைக்கும். இலங்கையில் இருந்து தான் மற்ற நாட்டுகளுக்கும் போகுது. இதில் என்ன மீன் இருக்குன்னு பார்த்திங்கனாக்கும் கட்டா மீன் இருக்கும், டூனா மீன் இதில் வந்து இருக்கும். அதை எப்படி நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு பாருங்கள், சீல் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த சீலை உடைக்கிறோம். நம்ம பார்த்து மெதுவாக தான் செய்யணும், ஏன்னா கத்தி அதில் பார்த்திங்கனாக்கும் உப்பு தண்ணியும் மஞ்சளும் சேர்த்து பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணி அந்த தண்ணியை வந்து வடிச்சுக்கிறோம். வடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி மீன் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் போய் சொல்லுங்கள். இது போன்ற சமையலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்து மெதுவாக தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், நம்மளுக்கு மீன் பற்றி வந்து மீனை வந்து நல்லா நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இதை பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். விறகடுப்பை பற்ற வச்சாச்சு, சட்டியை வச்சுருக்குறோம். ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். கடலை எண்ணெய் தான் ஆட் பண்ணுறோம். 1 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்க்குறோம். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறோம். 100 சின்ன வெங்காயம் நல்லா உரித்து நறுக்கி வச்சுருக்குறோம், அதையும் அதில் சேர்க்குறோம். 4 பச்சை மிளகா சேர்க்குறோம். நல்லா கிண்டி விடணும். அதோட ஒரு 4 வெள்ளைப்பூடு எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் அதில் சேர்க்குறோம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்க்குறோம். நாலு தக்காளி, நறுக்கின தக்காளியை சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மைய வர்ற அளவுக்கு நல்லா கிண்டணும். நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். மிளகாத்தூள் வந்து இப்போ ஒரு 3 டீஸ்பூன் சேர்க்குறோம், வீட்டில் அரைச்சது தான். மல்லித்தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்க்குறோம். மல்லியும் சீரகம் சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், வீட்டில் அரைச்சது. அது ஒரு 3 டீஸ்பூன் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா ஒன்றா கிண்டணும். புளித்தண்ணி இங்கிட்டு பார்த்திங்கன்னா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் அதில் சேர்க்குறோம். சேர்த்து நம்மளுக்கு தேவையான அளவு குழம்பு வந்துருச்சு. நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இங்கிட்டு பார்த்திங்கன்னா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த டின் பீஸை, இந்த டின் பீஸை இப்போ அந்த கொதிக்கிற குழம்புல ஒன்று ஒன்றா எடுத்து இறக்கி விட்றோம் பாருங்கள்.
உடஞ்சிராமல் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து அதில் இறக்கி விட்றோம். இறக்கி விட்ட பின்னாடி அந்த குழம்புமே ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலை போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காரசாரமான அட்டகாசமான டின்